Okay, let us go for the session. So good morning to all. Today we are going to continue the thing what we have left. Today we are moving to the linear convolution and circular convolution. Okay, so actually this convolution thing we'll be going for applications. So while you are filtering the DFT, you need convolution. To filter the DFT, you need convolution. Okay, so that's why we'll be studying this topic. So today we are discussing about the linear convolution and circular convolution. Both the things we'll try to finish it off. So this is the agenda of today's presentation. So we'll discuss on these two convolution. Yesterday we discussed on this properties of DFT. Okay, first we start with the time domain signal and frequency domain signal. Then we have seen what is Fourier series, then what is Fourier transform, then two types of Fourier transforms are there, DTFT and DFT. Then we have seen that. Then we went for the properties of DFT, right? So what are the properties we have discussed? Can anyone tell me? Yesterday, what are the properties we have discussed? Can anyone answer? Sir, periodicity, symmetric, circular. Yeah, very good, Gautam. Periodicity property, symmetry property, circular convolution property. These are the three properties we have discussed. Then we went for this filtering using DFT. Okay, for that only we are using the convolution. So convolution, there are three types of convolutions are there: linear convolution, circular convolution, sectioned convolution. Right. So yesterday we have started the linear convolution. I've given a brief introduction about this linear convolution. Linear convolution is also called as discrete convolution because we are giving discrete input sequence, we are giving as an input. Actually, here convolution is basically what two discrete sequences we are taking. Okay, x1 of m and x2 of m, two discrete sequences we are taking. We'll be convoluting that and we are producing the third signal. That is nothing but the linear convolution output. Right, so in the two sequences, discrete sequences, what we have taken, no, one will be the stationary, the another will be the movable one. That is nothing but we have to do folding, shifting, like that we have to do the operation. Okay, then we have to multiply that with our x of m, then finally we have to add everything. That's why we have a summation here. This is the equation for the linear convolution. The linear convolution equation also expressed like this: x3 of n is equal to x1 of n star of x2 of n. The star put away in a linear convolution artham. Okay, so this linear convolution is also called as aperiodic convolution. Aperiodic convolution of dina, these two sequences we are giving, aperiodic sequences we are giving. So the linear convolution output also we are getting the aperiodic sequences we are getting as an output, right? So this is about the linear convolution and we have discussed about the number of samples here. The samples, what, how many samples are giving on this x1, that will be calculated by n1, and the number of samples for the second signal is calculated for by n2. Okay, if you are using the formula n1 plus n2 minus 1, we can get the total output sequences of the linear convolution. This is the formula we are using, right? I hope these things we have discussed yesterday. And finally, we conclude with the sum. Actually, we discussed on this sum. Two sequences are given. Okay, an x of n will be given and h of n will be given. So x of n will be starting from n is equal to 0. Okay, this arrow represent n is equal to 0. So this x of n is starting from 0 to 3. Okay, so for each axis, x-axis value, we have this amplitude values 1, 2.51, like that. Some four values are given. So your n1 is nothing but 4. Yeah, here we have. So n1 is nothing but 4. Similarly for n2 here also 4 number of samples are there. So n2 is also 4. So in n2, okay, the x-axis is starting from minus 1. Here it is minus 1. Minus 1 to 2. Okay, so here also 4 samples are there. So totally 4 plus 4 minus 1, totally 7 samples will be there in the output of the linear convolution. So your y of n, your output of the linear convolution consists of 7 number of samples. Okay, and similarly, this for this y of n, this n, what is the upper limit and lower limit? Okay, that we have to calculate. So the upper, so the lower limit can be calculated by doing the summation of both x of n and h of n lower limit. So here x of n lower limit will be 0 and h of n lower limit will be minus 1.
Okay, so 0 plus minus 1 is nothing but minus 1. So for this y of n, the lower limit will be minus 1. Okay, and similarly, for this n, what is the upper limit means we have to add the x of n, h of n upper limits. Okay, so for x of n, the upper limit is 3 and h of n, the upper limit is 2. So 3 plus 2 is nothing but 5. So for y of n, your upper limit will be 5. Okay, so this for this y of n, okay, you'll be having the values from minus 1 to 5. Okay, so I mean that in this linear convolution formula, this is a linear convolution formula, you have to substitute each values. For n is equal to minus 1, what is the sample value? N is equal to minus 2, what is the sample value? Like that, we have to go. Okay, so that we can get 7 number of samples we can get from that. Okay, so that these things we have seen. So here we have a formula. Okay, here we have a formula. In this formula, first I have calculated n is equal to minus 1. So if you are in this formula, if you are substituting n is equal to minus 1, you will be getting summation of x of m into h of minus 1 minus m. See, in this formula, if you are substituting n is equal to minus 1, you will be getting h of minus 1 minus m. That we can write as h of h minus 1 of m. That we can write like this. Okay, similarly for n is equal to 0, in this formula if you are substituting n is equal to 0, we will be getting x of m into h of 0 minus m. Okay, we are getting 0 minus n. If you are substituting n is equal to 1, you are getting this thing. Similarly for n is equal to 2, we are getting this thing. Okay, similarly for 3 4 5. Okay, like this, in this convolution formula, if you are substituting n value, we are getting this expression. If you note all these expressions, we have to calculate this impulse sequence values. We have to calculate. I mean that what is the value of h of 1 minus 1 minus m? What is the value for this? And similarly, h of 0 minus m, what is the value for this? These values, impulse response sequences values, we have to calculate. For that, we'll be going for the tabulation method. Right, so in the tabulation method, what we are doing means we will be first we are writing this m index from minus 3 to 6. As somebody asked this question yesterday, sir, why you are taking from minus to 6? Okay, it's not like that we have to take from minus 3 to 6, it depends on the computations, calculations. Okay, calculations, what is the minimum index it's going and what is the maximum index it's going, depends on that we have to put this thing. Okay, it's not like that for all the sums we have to put minus 3 and minus 6. If here we have only 4 number of samples, that's why we have this value. If the sample number is more, no, this limit, this index also will be getting more, right? So first we are putting this m index from minus 3 to 6, then we have x of m. X of m value is given in the question itself, that is nothing but 1, 2, 0.51. okay, so here it's starting from 0. Okay, so for 0, okay, 1, for 1 it's 2.51. so in this table, no, first we have to fill x of m, it is given in the question itself, and similarly h of m also we have to fill. H of m, it's nothing but the lower limit is starting from minus 1 and the upper limit is 2. Okay, from minus 1 to 2 we have to fill this value 1, 2, 1, minus 1. So h of m also I'm just filling the values. Okay, so we have h of m here. Okay, then what we have to do is first we have to calculate y of minus 1, we have to calculate. For y, how do we can get y of minus 1? If you are multiplying x of m with h of minus 1 minus m, in the rendu multiply panna namalukku enna y of n oda answer kedaikum. Okay, appo nama h of minus 1 minus m, that we have to calculate. Adu eppadi calculate pandrathu appadina, first inda h of m irukku pathinga, we are taking this h of m, that h of m first we have to calculate h of minus m. Okay, the h of minus 1 minus m calculate pandrakku munnadi, first we have to calculate h of minus m. H of minus m is nothing but the folded sequences of h of m. Okay, folded sequence na, the origin value will be as it is. What is the origin value will be here? That will be repeated here also. H of minus m, origin value will be as it is. Okay, so for n is equal to 1 and n is equal to 2, what is the value we are here we are having? That value we have to fold to minus 1 and minus 2. That is, n is equal to 1, n is equal to 2, like n value is equal to 1. That is, for n is equal to 1, la 1 is equal to 1, that will come here. Okay, this becomes minus 1 becomes 1. That means, n is equal to 2, la n is minus 1. Irukko. So, here, for n is equal to minus 2, we are getting minus 1. Puridhappa? So, yesterday, we will discuss this. Okay, this is the doubt. So, we are calculating the folded sequences.
okay, for h of m. Up to this, anybody having any doubt? நம்ம நேத்து இது வரைக்கும் தான் டிஸ்கஸ் பண்ணோம். Do you have any doubt in this? No, sir. No, sir. Please respond, anyone. Only Gautam is responding to me. What about others? Girls? No, sir. And the other boys side, do you have any? Okay. So, can we proceed the next thing? Ranjit Kumar? Next step, போலாம் Ranjit Kumar, Ovia. Are you there in the online? Ranjit Kumar, Ovia, Gayatri, these members, are you there in the online? Yes, sir. Okay, do you have any doubt up to this? No, are sir. You following me? Yes, sir. Okay, so இப்ப என்னன்னா, we'll go for the next step, that is nothing but, as I already told, okay, here we have to calculate this y of minus 1. அப்ப இந்த y of minus 1 calculate பண்றதுக்கு என்ன பண்ணனும்? h of minus 1 minus m calculate பண்ணனும். So அதுக்கு என்ன பண்ணனும் அப்படினா நமக்கு h of minus m we have calculated. Okay, from this we have to calculate h of minus 1 minus m. அது இந்த h of minus 1 minus m அப்படிங்கிறது என்னன்னா you have to shift h of minus m right by one time. Sorry, left by one time. Okay, அதாவது இத வந்து we are shifting left by one time. Okay, you will be getting h of minus 1 minus m. அதாவது இந்த சீக்வென்ஸ் இருக்கு பாத்தீங்களா? ஓகேங்களா? இத வந்து we have to shift left by one time. So shift பண்ணீங்கன்னா one times left shift பண்ணீங்கன்னா இங்க இது வந்து இங்க வந்துரும். இது வந்து இங்க வந்துரும். ஓகேங்களா? இந்த 2 வந்து இங்க வந்துரும். இந்த 1 வந்து இங்க வந்துரும். Okay. So h of minus m I am shifting left by one time. So I'll be getting these values. So இப்ப நான் என்ன பண்ணனும்? y of minus m calculate பண்றதுக்கு இந்த h of minus 1 minus m ஐயும் x of m ஐயும் மல்டிப்ளை பண்ணனும். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணனும். மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணோம் அப்படினா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இந்த அன்ஃபில்ட் பாக்ஸஸ் we have to take it as zeros. ஓகே, சோ இது எல்லாமே ஜீரோ தான். இந்த அன்ஃபில்ட் பாக்ஸஸ் எல்லாமே ஜீரோஸ் தான். ஓகேங்களா? நீங்க கால்குலேஷனை இதுல எடுத்துக்கவே தேவையில்லை. இது எல்லாமே ஜீரோஸ் னு நாம எடுத்துக்கணும். அன்ஃபில்ட் பாக்ஸஸ். ஓகேயா? சோ இப்போ மல்டிப்ளை பண்ணீங்க அப்படினா ஓகேங்களா, இப்ப இந்த மைனஸ் ஒன் இன்டு ஜீரோ ஜீரோ தான். அதே மாதிரி சாரி இந்த ஜீரோ இன்டு ஒன் ஜீரோ. ஓகேங்களா? பிளஸ் இது ஒவ்வொன்றும் இந்த அதாவது ஒவ்வொரு காலம்ல வர ஆன்சரை நெக்ஸ்ட் காலம் போகும்போது ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஜீரோ இன்டு மைனஸ் ஒன் ஜீரோ பிளஸ் ஜீரோ இன்டு ஒன் ஜீரோ இன்டு ஒன் ஜீரோ பிளஸ் ஜீரோ இன்டு டூ ஜீரோ. இங்க பாருங்க, அதான் போட்டிருக்கோம். இங்க பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஜீரோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் காலம்ல வர்றத நெக்ஸ்ட் காலம்ல என்ன ஜீரோ இன்டு 1 that is also 0. இங்க பாருங்க. ஓகே, பிளஸ் நெக்ஸ்ட் காலம் என்ன? நெக்ஸ்ட் காலம்ல என்ன? again 0 into 2 0, அத தேர்ட் 0. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1 into 1 into 1 that is nothing but 1. சோ இங்க பாத்தீங்கன்னா 1, அதான் இங்க 1 வருது. ஓகேங்களா? 1 வந்துருச்சு. நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் 2 into 0 0. ஓகே, சோ 0 பிளஸ் இங்க பாருங்க 0. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிளஸ் பிளஸ் 0.5 இன்டு 0 0. இங்க பாருங்க 0. ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் என்ன? 1 இன்டு 0, அதுவும் 0 தான். ஓகே, சோ இதெல்லாம் நம்ம ஃபைனலா ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வருது? 1. சோ ஃபார் மைனஸ் 1 தி ஆன்சர் வில் பி 1. ஏதாவது டவுட் இருக்கா? ஒவ்வொரு காலமையும் மல்டிப்ளை பண்ணி, ஓகே, இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலமும் மல்டிப்ளை பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்ப்பா, ஒண்ணுமே இல்லை. ஓகே, ஒவ்வொரு காலமோட ஆன்சரையும் வி ஆர் ஆடிங் வித் த நெக்ஸ்ட் காலம். ஓகேவாப்பா? ஸோ லைக் திஸ் வி ஆர் கெட்டிங் ஒய் ஆஃப் மைனஸ் ஒன் ஆன்சர். சிமிலர்லி ஃபார் என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, இப்போ நான் சொல்றேன் இந்த இண்டெக்ஸ் வந்து ஏன் மைனஸ் எம் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3 போட்டிருக்காங்களே, இது வந்து டம்மிப்பா, எம் வந்து டம்மி வேரியபிள். நாம வந்து இந்த மைனஸ் 3 வந்து நம்ம கால்குலேஷன்ஸ்லயே எடுத்துக்கிறது கிடையாது. ஓகே, நீ என்ன வேல்யூ போட்டாலும் நம்ம வந்து கால்குலேஷன்ல எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ அது வந்து டம்மி வேரியபிள். ஆனா இங்க ஏன் மைனஸ் 3 to 3 போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் ஆஃப் எம் ஓட லோயர் லிமிட் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? மைனஸ் 3 இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? அதே மாதிரி சாரி இது என்ன எப்படின்னா, இந்த ரெண்டு கால்குலேட் பண்றீங்களா? இப்ப இது நீங்க என்ன எடுத்திருக்கீங்க? எக்ஸ் ஆஃப் எம், ஹெச் ஆஃப் மைனஸ் 1 மைனஸ் எம், இந்த ரெண்டு ரோஸை எடுத்திருக்கீங்க. இந்த ரெண்டு ரோஸையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த ரெண்டு ரோஸுக்கான லோயர் லிமிட் என்ன? மைனஸ் 3. ஓகே, அதே மாதிரி அப்பர் லிமிட் என்ன? 3. இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்ம வந்து மைனஸ் 3 ல இருந்து 3 வரைக்கும் போறோம். ஓகேங்களா? அதனாலதான் இங்க என்ன போட்டிருக்காங்க? மைனஸ் 3 to 3 போட்டிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போதுல நம்ம வந்து எங்கிருந்து எந்த லிமிட்ல இருந்து எந்த லிமிட் வரைக்கும்
வரைக்கும் போறோம் அப்படின்னு நம்ம டேபிளேஷனை பார்த்தா தெரியும். இப்போ நம்ம வந்து மைனஸ் த்ரீல இருந்து த்ரீ வரைக்கும் போறோம், அதனால அதை போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த எம் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ டு த்ரீனால நம்மளுக்கு கால்குலேஷன்ல எந்த விதத்துலயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ் ஆகாது. ஓகே, நம்ம ஒன்லி நம்ம டேபிளேஷன்ல இருந்து மட்டும்தான் நம்ம வந்து மல்டிப்ளை பண்றோம். ஓகேங்களா? அதனாலதான் இங்கே எம் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ டு த்ரீ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஐ ஹோப் யூ வில் பி யூ கிளியர். ஓகே, நெக்ஸ்ட் ஃபார் என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, ஃபார் கால்குலேட்டிங் என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, ஹியர் ஒய் ஆஃப் ஜீரோ இஸ் ஈக்குவல் டு சம்மேஷன் ஆஃப் எம் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டூ டு த்ரீ. இங்க ஏன் மைனஸ் டூ டு த்ரீ போட்டிருக்கோம்னு நான் சொல்றேன். இங்க என்ன பண்ணும், எக்ஸ் ஆஃப் எம் இன்டூ ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் எம். ஜீரோ மைனஸ் எம் அப்படிங்கறத என்ன பண்ணலாம், ஜீரோ மைனஸ் எம் இஸ் நத்திங் பட் ஹெச் ஆஃப் மைனஸ் எம், அதாவது ஃபோல்டட் சீக்வன்ஸ். ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் ஒன் ஐ கேன் ரைட் ஆஸ் ஹெச் ஆஃப் மைனஸ் எம், அதாவது எக்ஸ் ஆஃப் எம் ஐயும் ஹெச் ஆஃப் மைனஸ் எம் ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா விர் கெட்டிங் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இங்க பாருங்க, நம்ம ஹெச் ஆஃப் மைனஸ் எம் வந்து ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம், அதான் ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் எம் தான் அது. ஓகே, இந்த ரெண்டையும் அதாவது இந்த ஆன்சர் அப்படியே எடுத்து இங்க பாருங்க, ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் எம் இஸ் நத்திங் பட் த ஃபோல்டட் சீக்வன்ஸ். ஓகே, அதை அப்படியே எடுத்து இங்க போட்டு ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் எம் இஸ் நத்திங் பட் த ஃபோல்டட் சீக்வன்ஸ், அதை அப்படியே அந்த வேல்யூஸ் இங்க ஃபில் பண்ணி இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ் ஆஃப் எம் ஐயும் ஹெச் ஆஃப் ஜீரோ மைனஸ் எம், ஓகே, ஃபோல்டட் சீக்வன்ஸையும் மல்டிப்ளை பண்ணா உனக்கு என்ன ஆன்சர் வரும், கேன் எனி ஒன் டெல் மீ வாட் இஸ் த ஆன்சர் ஹியர்? பாருங்க, இங்க மூணுமே ஜீரோ இருக்கு, ஸோ ஜீரோ தான் வரும். ஒன் இன்டு டூ, ஹவு மச் ஐ வாண்ட் த ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் யுவர் சைட், வாட் இஸ் த ஆன்சர் ஃபார் ஒய் ஆஃப் ஜீரோ, கேன் எனி ஒன் டெல் மீ? யா, ஒன் இன்டு டூ டூ, டூ இன்டு ஒன் டூ, ஸோ டூ பிளஸ் டூ இஸ் நத்திங் பட் ஃபோர், ரைட்? டு யூ ஹேவ் எனி டவுட்? See, for n is equal to 0, the answer will be 4. இதுல யாருக்காவது டவுட் இருக்கா? Boys, girls, do you have any doubt? Doubt இருக்கா? Oh, once more, sir. Okay, once again. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். X of M ஐயும் H of 0 minus M ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அன்ஃபில்டு பாக்ஸஸ் வி ஹவ் டு ஃபில் வித் ஜீரோஸ். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாம் இதை நம்ம கால்குலேட்டே பண்ண தேவையில்லை. இங்கே ஜீரோ வந்துச்சுன்னா இதை நம்ம கால்குலேட்டே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ தான் வரப்போகுது. இங்கே என்னன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ பிளஸ் ஜீரோ இன்ட்டு ஒன் ஜீரோ, ஜீரோ இன்ட்டு ஒன் ஜீரோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ பிளஸ் ஜீரோ பிளஸ் ஜீரோ பிளஸ் ஒன் இன்ட்டு டூ, நெக்ஸ்ட் என்ன ஒன் இன்ட்டு டூ, தட் இஸ் நத்திங் பட் டூ, பிளஸ் 2 into 1, that is also 2. அதுதான் இங்கே போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, 0 plus 0 plus 2 plus 2 plus 0 plus 0. ஓகேங்களா? So 2 plus 2 is nothing but 4. புரியுதுங்களா? அதாவது நம்மளுக்கு எங்கிருந்து வருதுன்னா இந்த ரெண்டு காலம்ல இருந்து மட்டும்தான் வருது. இங்க பாருங்க, இங்க ரெண்டு தான் வருங்க, 1 into 2, 1 into 2, அதே மாதிரி 2 into 1. ஓகேங்களா? ஸோ டூ பிளஸ் டூ இஸ் நத்திங் பட் ஃபோர். அதே மாதிரி இங்கே என்ன, இங்கே பாயிண்ட் ஃபைவ் இருக்கு, இங்கே ஜீரோ இருக்கு, இதுவும் ஜீரோ தான் ஆக போகுது. இங்கே ஒன் இருக்கு, இங்கே அன்ஃபில்டு பாக்ஸ் ஜீரோ, ஸோ இது ஜீரோ தான் ஆக போகுது. ஸோ அன்ஃபில்டு பாக்ஸ் வந்தாவே அங்கே நீங்கள் ஜீரோன்னு எடுத்துக்கணும், அங்கே நீங்கள் கால்குலேட்டே பண்ண தேவையில்லை. எங்கே ஒவ்வொரு காலம்லையும் ஃபில்டு பாக்ஸஸ் மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணால் போதும், அன்ஃபில்டு பாக்ஸஸ் ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ தான், நீங்கள் கால்குலேட்டே பண்ண தேவையில்லை. ஆர் யூ கெட்டிங் நவ்? சம்படி ஆஸ்க் த க்வெஸ்சன் நோ? நவ் யூ ஆர் கெட்டிங்? இப்ப புரிஞ்சதா திருப்பி சொல்லணுமாமா? இல்ல சார், புரிஞ்சு சார், தேங்க் யூ. அன்ஃபில்டு பாக்ஸஸ் வந்து ஜீரோன்னு எடுத்துக்கோங்கம்மா, அதை நீங்க கால்குலேட்டே பண்ண வேணாம். ஒவ்வொரு காலமும் நம்ம கால்குலேட் பண்ணணும், ஒவ்வொரு காலமும் பாருங்க. ஓகே, ஒவ்வொரு காலம்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டு ரோ இருக்கா, அதுல ஏதாவது ஒரு ரோல அன்ஃபில்டு காலம் அன்ஃபில்டு பாக்ஸ் இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு ரோல அன்ஃபில்டு பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்க கால்குலேட்டே பண்ண வேணாம், அது ஜீரோ தான். ரொம்ப சிம்பிள், இருக்கிறதே சிம்பிளான மெத்தட் வந்து டேபிளேஷன் மெத்தட் தான். ஓகே, ஸோ இப்போ இங்கே ஃபோர், ஃபோர் இஸ் த ஆன்சர். அதே மாதிரி நெக்ஸ்ட், ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஐ வாண்ட் த ஆன்சர் ஃப்ரம் கேர்ள்ஸ் சைட் நவ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன, ஒய் இஸ் ஈக்குவல் டு ஒன். ஒய் இஸ் ஈக்குவல் டு ஒன்னா வி ஹவ் டு மல்டிப்ளை எக்ஸ் ஆஃப் எம் இன்ட்டு ஹெச் ஆஃப் ஒன் மைனஸ் எம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டெப் சொல்கிறேன், மறந்துட்டேன். இங்கே ஏன் இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் டூ டு த்ரீ இருக்கா, இங்கே ஏன் மைனஸ் டூ டு த்ரீனா, இங்கே பாருங்க டேபிளேஷன் பாருங்க. ஓகே, இந்த ரெண்டு மல்டிப்ளை பண்ணும்போது இது எங்க லோயர் லிமிட் எங்க ஸ்டார்ட் ஆகுது, மைனஸ் டூல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்க மேக்ஸிமம் போகுது, த்ரீ வரைக்கும் போகுது, அதாவது மைனஸ் டூ டு த்ரீ. ஒவ்வொன்றிலையும் அதே மாதிரி தான். ஓகே, இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போதுல ரெண்டு ரோஸையும் நீங்க மல்டிப்ளை பண்ணும்போது அதோட மேக்ஸிமம் லிமிட் என்ன இருக்கு, ஓகே, மினிமம் லிமிட் என்ன இருக்கு, அதை தான் இங்க போட்டிருக்காங்க. நீங்க ஒவ்வொருலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். புரியுதாப்பா? நெக்ஸ்ட் வந்து ஒய் இஸ் ஈக்குவல் டு ஒன்ல என்ன பண்ணணும், வி ஹவ் டு மல்டிப்ளை எக்ஸ் ஆஃப் எம் இன்டூ ஹெச் ஆஃப் ஒன் மைனஸ் எம்.
ஓகேங்களா. சோ 1 மைனஸ் m னா h ஆஃப் மைனஸ் m இருக்கு பாத்தீங்களா, ஃபோல்டட் சீக்வன்ஸ். அதிலிருந்து we have to shift 1 times right. நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஃபோல்டட் சீக்வன்ஸ்ல இருந்து we have to shift 1 times right. ஓகேங்களா, அதான் h ஆஃப் 1 மைனஸ் m. இங்க பாருங்க h ஆஃப் m நமக்கு இங்க இருக்கு, இதான் வந்து h ஆஃப் மைனஸ் m ஃபோல்டட் சீக்வன்ஸ். சோ இதிலிருந்து we have to shift 1 times right so that we are getting h ஆஃப் 1 மைனஸ் m. ஓகே, இங்க பாருங்க ஒரு ஷிஃப்ட் ரைட் பண்ணோம்னா இது இங்க வந்துரும், இந்த மைனஸ் 1 இங்க வந்துரும், இந்த 1 இங்க வந்துரும், இந்த 2 இங்க வந்துரும், மறுபடியும் இந்த 1 இங்க வந்துரும். ஓகேங்களா, h ஆஃப் மைனஸ் m ல இருந்து மறந்துடாதீங்க, h ஆஃப் m ல இருந்து பண்ணிராதீங்க, h ஆஃப் மைனஸ் m ல இருந்து we have to shift 1 times right. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க இந்த கால்குலேஷனுக்கு, ஓகே, டு ஃபைண்ட் n is equal to 1 we have to multiply. ஓகே, we have to multiply this thing h of 1 minus m into x of m. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா x of m ஐயும் h of 1 minus m இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா we will be getting the answer for y is equal to 1. What is the answer, can anyone tell me? ஒவ்வொரு காலமும் பாருங்க, இப்ப பாருங்க இந்த இந்த ஒவ்வொரு காலம் பாருங்க, இந்த இது பாருங்க, இங்க எல்லாமே ஜீரோ தான் இருக்கு, இது ரெண்டு கம்பேர் பண்ணுங்க ஜீரோ தான் இருக்கு, இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. சோ 1 into 1, so what is the answer, anyone tell me? 1 5. 1 plus 1 plus 4 plus 0.5 into 1. 0.5 into 1, 0.5. அப்ப எவ்வளவு வருமா? What's the answer? 5.5. Yeah, 5.5 is the answer. இதுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? Boys, girls, do you have any doubt in this? Easy இருக்கா? Is it easy? ஏதாவது டவுட் இருக்கா? Can we go for n is equal to 2? Yes, sir. ஓகே, ஸோ என் சிக்கல் டூ, என் சிக்கல் டூக்கு அதே மாதிரி தான். ஓகே, இந்த எக்ஸ்பிரஷன் ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸ் ஆஃப் எம்யும் ஹெச் ஆஃப் 2 மைனஸ் எம்ஐயும் மல்டிப்ளை பண்ணோம்னா வி ஆர் கெட்டிங் த ஆன்சர். ஸோ ஹெச் ஆஃப் 2 மைனஸ் எம் அப்படிங்கிறது என்னன்னா ஃபோல்டட் சீக்வன்ஸ். ஹெச் ஆஃப் மைனஸ் எம்லேருந்து வி ஆர் ஷிஃப்டிங் 2 டைம்ஸ் ரைட். ஹெச் ஆஃப் ஃபோல்டட் சீக்வன்ஸ்லேருந்து வி ஆர் ஷிஃப்டிங் 2 டைம்ஸ் ரைட். அதான் இங்கே இங்கே பாருங்க, ஓகே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹெச் ஆஃப் மைனஸ் எம் மைனஸ் எம் வந்து இதுதான். ஓகே, ஸோ இதுலேருந்து 2 டைம்ஸ் ரைட்னா என்ன, இந்த மைனஸ் 1 இங்கே வந்துடும், இந்த இந்த 1 இங்கே வந்துடும், 2 டைம்ஸ் ரைட், இந்த 2 இங்கே வந்துடும், இந்த 1 இங்கே வந்துடும். இல்லை உங்களுக்கு ஈஸியாக இன்னும் பண்ணணும்னா இந்த ஹெச் ஆஃப் மை 1 மைனஸ் எம் இருக்குல்ல, இதை 1 டைம்ஸ் ரைட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஓகே, இன்னும் ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்க்கு என்ன, ஓகே, இந்த ஹெச் ஆஃப் 1 மைனஸ் எம் வந்து 1 டைம்ஸ் ரைட் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதா? இதுதான் வந்து ஹெச் ஆஃப் 2 மைனஸ் எம், யூ ஆர் ஷிஃப்டிங் த ஃபோல்டட் சீக்வன்ஸ் ரைட் பை 2 டைம்ஸ். ஓகே, இதுல ஏதாவது டவுட் இருக்கா? ஓகே, இப்போ என்ன பண்ணும், இந்த ஆன்சருக்காக ஹெச் ஆஃப் 2 மைனஸ் எம் ஐயும் எக்ஸ் ஆஃப் எம் ஐயும் மல்டிப்ளை பண்ணும். இந்த இப்போ இந்த ரெண்டு ரோவையும் மல்டிப்ளை பண்ணோம்னா வி ஆர் கெட்டிங் த ஆன்சர். கேன் எனிவன் டெல் மீ வாட் இஸ் த ஆன்சர்? இங்க என்ன ஆன்சர் வரும், நான் ஒவ்வொன்றா எழுதுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன வரும், மைனஸ் 1 டு மைனஸ் 1 இன்டூ 1 மைனஸ் 1 மைனஸ் 1 பிளஸ் 2 இன்டூ 1 2 பிளஸ் 2. ஓகே, பிளஸ் 0.5 இன்டூ 2 எவ்வளோப்பா? 0.5 இன்டூ 2 எவ்வளோப்பா கைஸ்? 1. ஆ 1. ஓகே, நெக்ஸ்ட் 1 இன்டூ 1. ஸோ வாட்ஸ் ஆன்சர் ஹியர், வாட்ஸ் ஆன்சர்ப்பா? 4 மைனஸ் 1 என்ன வரும்? 3 sir. Yeah, 3 is the answer. பாருங்க n is equal to 2 can answer 3. ஏதாவது டவுட் இருக்கா? ஈஸியா இருக்கா? இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பண்ணுங்க. n is equal to 2 ஆச்சு, இதே மாதிரி n is equal to 3. பாருங்க n is equal to 2 ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிட்டோம், ஆன்சர் இஸ் 3. அதே மாதிரி n is equal to 3 என்னன்னா x of m into h of 3 minus m. 3 minus m அப்படின்னா you are shifting the folded sequence right by 3 times. ஓகே, அப்புறம் என்ன பண்ணும், இந்த 2 மைனஸ் எம் இருக்குல்ல அதுலேருந்து ஒரு டைம் ஷிஃப்ட் பண்ணிடுங்க. ஓகே, 2 மைனஸ் 1 வந்து ஒரு டைம் நீங்கள் ரைட் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னா யூல் பி கெட்டிங் த ஆன்சர். இங்கே பாருங்க 2 மைனஸ் 1 இருந்து இஃப் யூஆர் ஷிஃப்டிங் 1 டைம்ஸ் ரைட் யூல் பி கெட்டிங் த திங். ஓகே, இதான் வந்து 3 மைனஸ் எம். இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா எக்ஸ் ஆஃப் எம்யும் 3 மைனஸ் எம்யும் மல்டிப்ளை பண்ணோம்னா வி ஆர் கெட்டிங் த ஆன்சர். வாட்ஸ் வேர்ஸ் ஆன்சர், வாட் இஸ் ஒய் ஆஃப் 3? கேன் எனி ஒன் டெல் மீ பாய்ஸ் சைட்? Boys, can anyone tell me what is the answer for y of 3? Multiply h of 3 minus m into x of m. What's the answer? Sir, boys, 0.2, sorry, minus 2 plus 0.5 plus 2. Sir, so somebody have told it.
0.5. Okay, yeah, the answer is 0.5. For n is equal to 3, the answer is 0.5. Similarly, for n is equal to 4. Okay, n is equal to 4, என்ன வரும்? Okay, x of m into h of 4 minus m. Okay, 4 minus m, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி folded sequence லிருந்து 4 times right shift பண்ணும். இல்லாட்டி h of 3 minus m இருக்குல்ல, இதுல இருந்து 1 times right shift பண்ணாலும் இந்த ஆன்சர் வந்துடும். Okay, okay, இப்ப இதுக்கு என்ன ஆன்சர் கேர்ள்ஸ் சைட்? For y is equal to 4, what's the answer? For y is equal to 4, you have to multiply x of m into h of 4 minus m. What's the answer, pa? Girl's side? Very simple. 0.5. And answer? Yeah, minus 0.5 plus 1. அப்பேன் என்ன? Minus 0.5 plus 1. வருங்க. Minus 0.5 plus 1. இந்த ரோல மட்டும்தான் values இருக்கு. அதால் second row and third row மட்டும்தான் value மட்டுலாமே 0 தான். So the answer is 0.5. அதே மாதிரி n is equal to 5. Okay, n is equal to 5. Can anyone tell me the answer? N is equal to 5 now. X of m into h of 5 minus 1. Okay, 5 minus 1 now. You have to shift 1 times from 4 minus m. Okay, so is that 5 minus m. So is that answer in the boy side? What is the answer for y of 5? For y of 5, multiply x of m into h of 5 minus m. இந்த ரெண்டை மல்டிப்ளை பண்ணா என்ன ஆன்சர் வரும்? சார் மைனஸ் ஒன் சார். யா மைனஸ் ஒன். ஒரே ஒரே ஒரு காலம் தான் இருக்கு. பாருங்க ஒரே ஒரு காலம் மட்டும் ஒன் இன்டு மைனஸ் ஒன். மற்ற எல்லாமே ஜீரோ தான். ஓகே ஸோ த ஆன்சர் இஸ் மைனஸ் ஒன். யா நவ் வி ஆர் ரெடி. நவ் வி காட் த சாம்பிள்ஸ் ஃபார் ஆல் த பாயிண்ட்ஸ். ஸோ அப்போ கடைசியை இந்த மாதிரி எடுத்து எழுதணும். ஓகே பாருங்க பாருங்க ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சோம்? என் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன். என் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒனுக்கு என்ன ஆன்சர்? ஓகே ஒன். என் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒனுக்கு நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? ஒன் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதான் ஒன் பாருங்க ஒன். அதே மாதிரி என் இஸ் ஈக்குவல் டு இந்த ஆர் அந்த ஆரிஜின் என்னன்னா ஃபார் என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஃபார் என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ த ஆன்சர் வில் பி 4. அதே மாதிரி என் இஸ் ஈக்குவல் டு 1, என் இஸ் ஈக்குவல் டு 2, என் இஸ் ஈக்குவல் டு 3, என் இஸ் ஈக்குவல் டு 4, என் இஸ் ஈக்குவல் டு 5. ஸோ டோட்டலாக வி ஹாவ் 7 நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ். ஓகே ஸோ த டூ பார்த்தீங்கன்னா கொஷனில் 4 சாம்பிள்ஸ் கொடுத்தாங்க. கொஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 சாம்பிள் கொடுத்தாங்க, செகண்ட் சிக்னலையும் 4 சாம்பிள் கொடுத்தாங்க. ஆனால் நமக்கு அவுட் புட் எவ்வளோ சாம்பிள் கிடைக்குது? n1 பிளஸ் n2 மைனஸ் 1. ஸோ டோட்டலி வி ஆர் கெட்டிங் 7 சாம்பிள்ஸ் இன் த லீனியர் கன்வல்யூஷன் அவுட் புட். We are getting 7 samples that have the limit of minus 1 to 5. Minus 1 ல இருந்து 5 வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு 7 samples கிடைச்சிருக்கு. So this is one of the method, tabulation method. இதுல யாராவது டவுட் இருக்கா? இதுல யாராச்சும் டவுட் இருந்தா என கேளுங்க. இப்ப இத வந்து இது கொஞ்சம் பாத்தீங்கன்னா கால்குலேஷன்ஸ் வர மாதிரி இருக்கு. இந்த ஆன்சரை கிராஸ் செக் பண்றதுக்கு, நம்ம போட்ட ஆன்சர் கரெக்டா இல்லையான்னு கிராஸ் செக் பண்றதுக்கு வி கேன் கோ ஃபார் மேட்ரிக்ஸ் மெத்தட். இது வந்து ரொம்ப சிம்பிள்ப்பா. மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ் ஃபார்ம்லா மல்டிபிளிகேஷன் தான் இங்க ஒண்ணு. இதை வந்து ஒரு நிமிஷத்துல போட்டுடலாம். ஒரே நிமிஷம் தான் போட்டு நம்ம நீங்க டேபிளேஷன் மெத்தட்ல நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் கரெக்டா தப்பான்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க ரெண்டு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. x of n, h of n, டூ சீக்வன்சஸ் தே ஹவ் கிவன். x of n, h of n ரெண்டு 4 வேல்யூஸ் கொடுத்துருக்காங்களா? என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வெர்டிக்கலா இங்க பாருங்க இந்த மேட்ரிக்ஸ்ல வெர்டிக்கலா x of n வேல்யூஸ் எழுதுங்க. ஓகே h of n வந்து ஹரிசான்ல எழுதுங்க. ஓகேங்களா? 1, 2, 0.5, 1. இது வந்து x of n ல கொடுத்துருக்கிற சாம்பிள்ஸ். ஓகே h of n ல கொடுத்துருக்கிற சாம்பிள்ஸ் வந்து இது. ஓகே ஸோ இப்போ என்ன இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 1 into 1. ஓகேங்களா? தட் இஸ் நத்திங் பட் 1. அதே மாதிரி ஜஸ்ட் மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் 1 into 2, தட் இஸ் நத்திங் பட் 2. ஓகே நெக்ஸ்ட் 1 into 1, தட் இஸ் நத்திங் பட் 1. ஓகே 1 into -1, ஓகே தட் இஸ் நத்திங் பட் மைனஸ். அதாவது ஒவ்வொரு ரோவையும் காலமையும் மல்டிப்ளை பண்ணுங்க. ஓகே இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ரோ இன்டூ காலம்ஸ். ஓகே இந்த ரோவை எல்லா காலமால மல்டிப்ளை பண்ணும். ஸோ 2 into 1, 2. ஓகே ஸோ 2 into 2, 4. ஓகேங்களா? ஸோ 2 into 1, தட் இஸ் ஆல்சோ தட் இஸ் 2. ஓகே நெக்ஸ்ட் 2 into -1, தட் இஸ் நத்திங் பட் -2. ஓகே நெக்ஸ்ட் 0.5, நெக்ஸ்ட் ரோ வந்து 0.5 into 1, 0.5. ஓகே நெக்ஸ்ட் 0.5 into 2, தட் இஸ் நத்திங் பட் 1. இந்த மாதிரி ஒவ்வொரு ரோவையும் காலமால மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த ஆன்சர்ஸ் வரும். ஜஸ்ட் மேட்ரிக்ஸ் மல்டிபிளிகேஷன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே 7 நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் வேணும். அப்ப நம்ம வந்து 7 நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ்க்கு இந்த மாதிரி கிராஸ் கட்ல நம்ம வந்து வேல்யூஸ் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த வேல்யூ. ஓகே ஓகே இதோட வேல்யூ வந்து y of n ஃபர்ஸ்ட் வேல்யூ வந்து 1.
okay next vandu paadina next value ku vandu idha matte eduthukrom indha rendu values matte cross la indha rendu values matte eduthukrom so 2 plus 2 is nothing but indha rendu add pannunga 2 plus 2 is nothing but 4 அதே மாதிரி थर्ड கட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கு 0.541 ஓகேவா சோ 5 plus 0.5 தட் இஸ் நதிங் சோ 5 plus 0.5 தட் இஸ் நதிங் பட் 5.5 இது மாதிரி ஒவ்வொரு இந்த கட்லயும் இந்த கட்டையும் ஆட் பண்ணீங்க அப்படினா we are getting this answer இது வந்து ஷார்ட்கட் மெத்தட் பா லீனியர் கன்வல்யூஷனுக்கு ஷார்ட்கட் மெத்தட் x ஆஃப் n வந்து வெர்டிகலா போட்டு h ஆஃப் n வந்து ஹரிசான்டலா போட்டு ஜஸ்ட் மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி இந்த மாதிரி கட்ல நம்ம ஆட் பண்ணோம் அப்படினா we are getting the answer The matrix method yargal doubt iruka anybody no sir okay so idu vandu 1 mark question la keta idu vandu naanga ungalku vandu exam la vandu 2 mark question la vandu the linear convolution naanga ketirukom appo 2 mark question la idu ketanga appadina neenga indha method use panni you can get the answer okay girls side do you have any doubt on this girls side boys side the matrix method easier iruka the matrix method easier iruka ma ஒரு நிமிஷத்துல நீங்க வந்து ஆன்சர் கண்டு வந்துடலாம் இதுதான் டேபிளேஷன் மெத்தடு ஓகேங்களா இது கொஞ்சம் ஒரு ஒரு 5 ஆர் 10 மினிட்ஸ் டைம் ஆகும் டேபிளேஷன் நீங்க வரைஞ்சு கால்குலேட் பண்றதுக்கு ஆனா மேட்ரிக்ஸ் மெத்தட் அப்படின்னா நீங்க யூ கேன் கெட் த ஆன்சர் வெரி ஈஸிலி ஓகே சோ திஸ் இஸ் அபவுட் த லீனியர் கன்வல்யூஷன் இதுல ஏதாவது டவுட் இருக்கா லீனியர் கன்வல்யூஷன் நம்ம இப்ப ஃபினிஷ் பண்ணிட்டோம் டு யூ ஹேவ் எனி டவுட் யூ கேன் ஆஸ்க் மீ இல்ல நீங்க என்ன ஸ்டெப்ல டவுட் இருந்தாலும் கேளுங்க ஐ வில் டெல் யூ Anybody? No doubt. Nityashree, Naveen Prasad. Nityashree, Naveen Prasad, Hariharan. Are you following the class? No responses from Nityashree, Naveen Prasad, Hariharan. Are you there in the class? Huh? Okay. Can we go for the next thing? So respond, Manunga. Can we go for the next thing? Anyone, please respond. Yes, sir. Okay, yes, sir. Girls. So I hope you don't have any doubt. இப்போ நான் உங்களுக்கு ஒரு assignment question கொடுத்திருக்கேன் linear convolutionல பாருங்க. This is an assignment question. இந்த PPT நான் இப்போ post பண்ணிருவேன். Google Classroomல இந்த PPT நான் post பண்ணிருவேன். நீங்க refer பண்ணிக்கங்க. Okay, இந்த PPT வச்சு PPT ஒரு time பார்த்து try to do this sum. இந்த பாத்தீங்கன்னா இந்த sum வந்து linear convolution. ரெண்டுமே 2 நம்பர் ஆஃப் சீக்வன்சஸ் தான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா x ஆஃப் n வந்து 2 வேல்யூஸ் இருக்கு ஓகே அது வந்து என்ன 0 0 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அதே மாதிரி h ஆஃப் n 0 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஓகே சோ இதுலயே 2 நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இதுலயே 2 நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் சோ வாட் இஸ் தி அவுட்புட் ஆஃப் யுவர் லீனியர் கன்வல்யூஷன் அவுட்புட் லீனியர் கன்வல்யூஷன் அவுட்புட் என்ன எவ்வளவு நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் வரும் ஹவ் many நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் ஆர் தேர் இன் தி லீனியர் கன்வல்யூஷன் can anyone tell me 3 சார் three number of samples inga pathina three number of samples nammalku kedaikum adhe mari inda y of n oda limit enna inda y of n la its limit enna what is the lower limit and upper limit this y of n is varying from 0 how much? to 1 yeah 0 to 1 na 2 ah adhaadhu inga x of n enna lower limit x of n oda lower limit 0 x of n oda lower limit 0 so 0 plus 0 is nothing but 0 so idu vandu 0 la irundhu start aagum 0 la irundhu start aayi so 0 is nothing but the lower limit adhe maari upper limit pathina idu 1 la end aagudhu idu 1 la end aagudhu idu 1 la end aagudhu appo 1 plus 1 is nothing but how much 2 okay so this y of n n is varying from 0 to 2 adha inge vandu idu vandu n is equal to 0 oda answer n is equal to 1 oda answer idu vandu n is equal to 2 oda answer ஓகே நாம அப்ளை பார்த்தத விட கம்மியான சாம்பிள்ஸ் தான் கொடுத்திருக்கேன் ஓகே இந்த சம் போடலாமா can you do the sum yes sir ரொம்ப ஈஸியான சம் தான் கொடுத்திருக்கேன் girl side can you do this yes sir answer சொல்லிட்டேன் answerம் சொல்லிருக்கேன் ஓகேங்களா நான் கொடுத்திருக்கேன் வொர்க் அவுட் பண்ணி பாருங்க ஓகே லெட்ஸ் மூவ் இன்டு தி சர்க்குலர் கன்வல்யூஷன் ஓகே சோ சர்க்குலர் கன்வல்யூஷன் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் சர்க்குலர் கன்வல்யூஷன் two periodic discrete sequences will be taken adha idhilum pathinga circular convolution la vandu pathinga inga two number of sequences we are taking x1 of m and x2 of m ana and rendu me periodic sequences okay inga periodic sequences appadina inga parunga idu or circle irundhuchu appadina inga or value irukku 1 inga vandu 3 inga vandu pathinga -1
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் த்ரீ இந்த மாதிரி வேல்யூ இருக்கு அப்படின்னா ஓகே இந்த எக்ஸ் ஆஃப் எம்ல இந்த வேல்யூ இருக்குன்னா இது வந்து ரொட்டே இந்த மாதிரி பீரியாடிக்கா போயிட்டே இருக்கும்ப்பா அதாவது ஒன் ஓகே த்ரீ மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ இந்த நாலு நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க திருப்பி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்னா ஒன் த்ரீ மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ இந்த மாதிரி பீரியாடிக்கா இந்த வேல்யூ ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் ஸோ நம்ம வந்து இந்த ரெண்டு சிக்னலையும் ரெண்டு இன்புட் சிக்னலையும் வி ஆர் டேக்கிங் பீரியாடிக் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீரியாடிக் கன்வல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க சர்க்குலர் கன்வல்யூஷனுக்கு இன்னொரு நேம் வந்து பீரியாடிக் கன்வல்யூஷன் இப்போ நம்ம இந்த ரெண்டு சீக்வன்சஸும் பார்த்தீங்கன்னா பீரியாடிக் சீக்வன்சஸ் தான் எடுக்கிறோம் ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா பீரியாடிக் சீக்வன்சஸாக தான் இருக்கும் ஓகேங்களா ஸோ திஸ் இஸ் த எக்ஸ்பிரஷன் ஃபார் சேம் எக்ஸ்பிரஷன் தான் திஸ் இஸ் த எக்ஸ்பிரஷன் ஃபார் சர்க்குலர் கன்வல்யூஷன் புரியுதுங்களாப்பா இது ஆனால் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இருக்கணும் அதான் ஒரு முக்கியமான கீ பாயிண்ட் Both the sequences, you should have equal number of samples. Equal number of samples illa appadina, equal number of samples nama pannikanum. Ipo idu vandu indha x of m vandu 3 4 number of samples irukku nu vechikenga. X x2 of m um 4 number of samples irukum. Suppose 3 number of samples irukuna nama oru zero va add pannikanum. Okay, then that becomes 4 number of samples. That is called as zero padding. Okay, appa edhaavadhu oru sequences la kami number of samples irundhuchu appadina ஓகே நம்ம வந்து அங்க ஜீரோ ஆட் பண்ணிக்கணும் அதுக்கு பேர் ஜீரோ பேடிங் சொல்லுவாங்க ஆட் பண்ணி ரெண்டு சீக்வன்சஸையும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் பண்ணிடணும் ஓகேங்களா ஸோ இங்க ஃபோர் பண்ணிட்டீங்கன்னா இங்கேயும் ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் தான் ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற அவுட்புட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இந்த ரெண்டு சீக்வன்சஸும் ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் தான் நம்ம அவுட்புட் இஸ் ஆல்சோ ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு கீ பாயிண்ட் சர்க்குலர் கன்வல்யூஷன்ல போத் த சீக்வன்சஸ் ஷுட் ஹாவ் ஓகே சேம் நம்பர் ஆஃப் போத் த சீக்வன்சஸ் ஷுட் பி இன் த சேம் நம்பர் then your output also will be in the same number okay so that is called as circular convolution circular convolution we can denote by x3 of m means nothing but x of m into x2 of m adha circular convolution symbol idha ipo neenga star mattu potinga appadina adu vandu linear convolution okay x3 of n into x of n into h2 of n star mattu potinga na adu linear convolution star potu round potinga na idha round enna denote panudha circular convolution denote panudha ரவுண்ட் போட்டிங்கன்னா அது வந்து சர்க்குலர் கன்வல்யூஷன் ஓகே சர்க்குலர் கன்வல்யூஷனுக்கு முன்னர் நேம் வந்து ஆல்ரெடி சொன்ன பீரியாடிக் கன்வல்யூஷன் ஓகேங்களா இதெல்லாம் நான் இப்போ சொன்னதான் நான் போட்டிருக்காங்க ஸோ எழுதியிருக்காங்க ஓகே ஸோ ரெண்டு சீக்வன்ஸ்லையும் சேம் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இருக்கணும் அப்படி இல்லையாட்டி நம்ம ஜீரோ பேடிங் பண்ணிக்கணும் சரிங்களாப்பா ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு சீக்வன்சஸில் ஒன்று வந்து ஸ்டேஷ்னரியாக இருக்கும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வி ஹவ் டு டூ ஃபோல்டிங் அதே மாதிரி தான் லீனியர் கன்வல்யூஷன் மாதிரி தான் ஃபோல்டிங் ஷிஃப்டிங் ஆனால் இங்கே ஷிஃப்டிங் என்ன பண்ணணும் அப்படின்னா வி ஹவ் டு டூ த ஷிஃப்டிங் பை ரொட்டேட்டிங் ஆப்ரேஷன் அதாவது அதுக்கு பேர் மாடுலோ என் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க நீங்கள் இப்போ சம்பாதனை உங்களுக்கே புரியும் இந்த இந்த ஷிஃப்ட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகி இது ரொட்டேட் ஆகும் ஓகே ஷிஃப்ட் ஆகி நிற்காது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் வேற சீக்வன்ஸ் அதான் வந்து லீனியருக்கும் சர்க்குலருக்குள்ள டிஃப்ரென்ஸு ஓகேங்களா அதனால தான் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க சர்க்குலர் கன்வல்யூஷன் இஸ் டூயிங் த மாடுலோ என் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே தென் வி ஹவ் டு மல்டிப்ளை த டூ சீக்வன்சஸ் ஃபைனலி வி ஹவ் டு ஆட் ஆனால் லீனியர் கன்வல்யூஷன்ல தான் சொல்லியிருக்காங்க லீனியர் கன்வல்யூஷன் தர் இஸ் நோ மாடுலோ என் ஆப்ரேஷன் மாடுலோ என் ஆப்ரேஷன் என்னன்னா வி ஆர் ஷிஃப்டிங் அண்ட் வி ஆர் ரொட்டேட்டிங் ஓகே அதனால தான் அதுக்கு பேர் மாடுலோ என் ஆப்ரேஷன் சொல்றாங்க ஓகே இப்போ டிஃபரன்ஸ் பாருங்க ஓகே லீனியர் கன்வல்யூஷன் சர்க்குலர் கன்வல்யூஷன் என்ன டிஃபரன்ஸ்னா லீனியர் கன்வல்யூஷன்ல இந்த ரெண்டு சிக்னல்ஸும் அன்இக்குவல் சாம்பிள்ஸ் இருக்கலாம் அன்இக்குவல் சாம்பிள்ஸ் இருக்கலாம் நாம இந்த ஃபார்முலா வச்சு வி கேன் கால்குலேட் த லென்த் ஆஃப் த லீனியர் கன்வல்யூஷன் ஓகே ஆனால் சர்க்குலர் கன்வல்யூஷன்ல ரெண்டுக்கும் சேம் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இருக்கணும் சேம் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இல்லைன்னா நம்ம ஜீரோ பேடிங் பண்ணிக்கணும் பண்ணி ஓகே அந்த ரெண்டு சீக்வன்சஸ்ல எவ்வளோ நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் வருதோ அவ்வளோ நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் தான் நம்ம அவுட்புட் ஆஃப் த சர்க்குலர் கன்வல்யூஷன்லையும் வரும் இதுதான் இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் இது வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்கப்பா வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் லீனியர் கன்வல்யூஷன் சர்க்குலர் கன்வல்யூஷன் ஓகேங்களாப்பா இப்போ வந்து லீனியர் கன்வல்யூஷன் மாதிரியே சர்க்குலர் கன்வல்யூஷன்லையும் வி கேன் கோ பை த்ரீ மெத்தட்ஸ் கிராஃபிக்கல் மெத்தட் டேபிளேஷன் மெத்தட் மேட்ரிக்ஸ் மெத்தட் இப்போ நாம லீனியர் கன்வல்யூஷனுக்கு டேபிளேஷன் மெத்தட் தான் பார்த்தோம் ஸோ அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா சர்க்குலர் கன்வல்யூஷனுக்கு வி கேன் கோ ஃபார் த டேபிளேஷன் மெத்தட் அந்த ஆன்சரை செக் பண்ணுறதுக்கு வி கேன் கோ ஃபார் த மேட்ரிக்ஸ் மெத்தட் ஓகே டு ஹேவ் எனி டவுட் இன் த சர்க்குலர் கன்வல்யூஷன் சர்க்குலர் கன்வல்யூஷன் ஏதாவது டவுட் இருக்கா கேன் யூ கோ ஃபார் த சம்ஸ் ரொம்ப ஈஸி நாம் இந்த நம்ம லீனியர் கன்வல்யூஷனே ரொம்ப எலாபரேட்டாக சம்ஸ் பார்த்தோம் ஸோ உங்களுக்கு இங்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது நான் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை ஓகே ஸோ இந்த லீனியர் கன்வல்யூஷன் சம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சீக்வன்சஸ் கொடுத்துருக்காங்கப்பா
ஓகேங்களா. லீனியர் கன்வல்யூஷன் மாதிரியே சர்க்குலர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சீக்வன்சஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சீக்வன்சஸும் பாத்தீங்கன்னா ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ், நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இங்கேயும் ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இருக்கு, இங்கேயும் ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ் இருக்கு. ஸோ நம்ம அவுட்புட் ஆஃப் த லீனியர் கன்வல்யூஷன், ஸோ இந்த அவுட்புட் ஆஃப் த லீனியர் கன்வல்யூஷன் ஆல்சோ ஹாவ் ஃபோர் நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ். ஓகே, ஸோ யுவர் எக்ஸ், ஸோ இதான் ஃபார்முலா, இதான் சர்க்குலர் கன்வல்யூஷனோட ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் த்ரீ ஆஃப் என் இஸ் நத்திங் பட் எம் இஸ் வேரியிங் ஃப்ரம் ஜீரோ டு என் மைனஸ் ஒன், எக்ஸ் ஆஃப் எம், எக்ஸ் ஆஃப் எம் வந்து ஸ்டேஷனரியா இருக்கும். ஹியர் வி ஆர் ஷிஃப்டிங், ஹியர் வி ஆர் மூவிங் எக்ஸ் டூ, எக்ஸ் டூ ஆஃப் எம் தான் நம்மளுக்கு மூவ் பண்றோம், அதுதான் வந்து எக்ஸ் டூ ஆஃப் என் மைனஸ் எம். ஓகேங்களா. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா இதோட லிமிட் இருக்கு பாத்தீங்களா, இந்த என்னோட லிமிட் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க பாருங்க, ரெண்டுமே ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டுமே ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா, ஸோ இதுவும் ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். இங்க வந்து லிமிட் ஆடிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ இந்த எண்ணும் ஜீரோல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இது எங்க முடியுது, இல்ல அப்பர் லிமிட் என்ன, அப்பர் லிமிட் இஸ் நத்திங் பட் த்ரீ. Okay, here also the upper limit is nothing but 3. Okay, so here also the n will be end, okay, to 3. Okay, so this n is varying from 0 to 3. So, நாம் என்ன பண்ண போறோம்னா இந்த சர்க்குலர் கன்வல்யூஷன் ஃபார்முலால வந்து n is equal to 0 போட போறோம். n is equal to 0 போட்டோம்னா ஃபர்ஸ்ட் இந்த அவுட்புட் நமக்கு வந்துரும் சாம்பிள். அதே மாதிரி n is equal to 1, n is equal to 2, n is equal to 3 இந்த மாதிரி சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம். ரொம்ப சிம்பிள், அதே மாதிரி தான். இங்க பாருங்க, இந்த ஃபார்முலால ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். ஓகே, அந்த சர்க்குலர் கன்வல்யூஷன் ஃபார்முலால என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ போட்டோம் அப்படின்னா, ஓகே, எக்ஸ் த்ரீ ஆஃப் ஜீரோ பாருங்க, இந்த ஃபார்முலால என் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ போட்டோம்னா எக்ஸ் த்ரீ ஆஃப் ஜீரோ இஸ் நத்திங் பட் சமேஷன் ஆஃப் எம் வேரியஸ் ஃப்ரம் ஜீரோ டு என் மைனஸ் ஒன், எக்ஸ் ஒன் ஆஃப் எம் இன்டு எக்ஸ் டூ ஆஃப் ஜீரோ மைனஸ் எம். அதான் இங்க போட்டிருக்காங்க, எக்ஸ் டூ ஆஃப் ஜீரோ மைனஸ் எம், தட் இஸ் நத்திங் பட் இது இந்த மாதிரி எழுதலாம். ஓகே, ஸோ நம்ம இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம், நம்மளுக்கு என்ன பண்ண வந்துடும், இந்த சாம்பிள் கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த சேம் சர்க்குலர் கன்வல்யூஷன் ஃபார்முலால என் இஸ் ஈக்குவல் டு ஒன் போட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஒன் ஆஃப் ஒன் இன்டூ எக்ஸ் எக்ஸ் ஆஃப் ஒன் மைனஸ் எம். ஓகே, இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா விஆர் கெட்டிங் எக்ஸ் த்ரீ ஆஃப் ஒன். அதே மாதிரி தான் என் இஸ் ஈக்குவல் டு டூ, என் இஸ் ஈக்குவல் டு த்ரீ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு எக்ஸ் த்ரீ ஆஃப் டூ கிடைச்சிடும். இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா விஆர் கெட்டிங் எக்ஸ் ஆஃப் த்ரீ. ஓகே, ஸோ நம்மளுக்கு இங்க என்ன வேணும், எக்ஸ் ஆஃப் மைனஸ் எம் வேணும், எக்ஸ் ஆஃப் ஒன் மைனஸ் எம், டூ மைனஸ் ஒன், த்ரீ, இந்த நாலு வேல்யூஸும் வேணும். ஸோ இதை கால்குலேட் பண்றதுக்கு வி ஆர் கோயிங் ஃபார் த டேபிளேஷன் மெத்தட், இதே மாதிரி டேபிளேஷன் மெத்தட். ஓகேங்களா, ஸோ நம்ம டேபிளேஷன் மெத்தட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மைனஸ் த்ரீ, இங்க வந்து மைனஸ் த்ரீ, நம்ம கால்குலேஷன் வந்து மைனஸ் த்ரீலிருந்து த்ரீ வரைக்கும் போகுது, அதனாலதான் இந்த இண்டெக்ஸ் வந்து மைனஸ் த்ரீலிருந்து த்ரீ வரைக்கும் போட்டுருக்கோம். ஓகேங்களா, கால்குலேஷன் வந்து எது வரைக்கும் போகுது, மினிமமா எது வரைக்கும் வருது, மேக்சிமமா எது வரைக்கும் போகுது, அதை போட்டு நம்ம இதை போடுறோம். ஓகே, ஸோ எக்ஸ் ஒன் ஆஃப் எம் வேல்யூ நம்ம இங்க ஃபர்ஸ்ட் ஃபில் பண்றோம். ஓகே, எக்ஸ் ஒன் ஆஃப் எம் வேல்யூ வந்து இந்த ரெண்டுமே ஆரிஜினில் இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெண்டுமே ஃபோர் சாம்பிள்ஸ் இருக்கு, டூ டூ கமா ஒன் கமா டூ கமா மைனஸ் ஒன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ரோல வந்து வி ஆர் ஃபில்லிங் எக்ஸ் ஆஃப் எம் வேல்யூ ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ரோல வந்து எக்ஸ் டூ ஆஃப் எம் வேல்யூ, எக்ஸ் டூ ஆஃப் எம் வேல்யூ என்ன, ஒன் டூ த்ரீ ஃபோர், அதை ஃபில் பண்ணிட்டோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும், இந்த ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன வேணும், ஃபர்ஸ்ட் வி ஹாவ் டு கால்குலேட் எக்ஸ் ஆஃப் மைனஸ் எம் நம்மளுக்கு வேணும். எக்ஸ் ஆஃப் மைனஸ் எக்ஸ் ஆர் எக்ஸ் டூ ஆஃப் மைனஸ் எம் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா, x2 of minus m is nothing but what, folded value of x of x2 of m. ஓகே, இது இதோட folded value தான் x2 of minus m, இதுதான் வந்து x2 of minus m. ஓகே, சோ இத ஃபோல்ட் பண்ணோம் அப்படினா x2 of m ஃபோல்ட் பண்ணா இங்க பாருங்க, இந்த ஆரிஜின் வேல்யூ அப்படியே இருக்கு, இந்த ஆரிஜின் வேல்யூ அப்படியே இருக்கு, இந்த 2 இங்க வந்துரும், இந்த 3 இங்க வந்துரும். ஓகேங்களா, இந்த 4 இங்க வந்துரும். ஓகே, அப்படியே ஃபோல்ட் பண்றோம். அப்ப இங்க வந்து என்ன வேல்யூ இருக்கும், இங்க வந்து என்ன இருக்குன்னா, இது வந்து சர்க்குலர் கன்வல்யூஷன் ரொட்டேஷன் பேசிஸ். அப்ப வந்து என்ன ஆகும், இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இது எப்படி போயிட்டு இருக்குதுன்னா, 4 3 2 1, இந்த ஒன்ல முடியுதா, நெக்ஸ்ட் என்ன, இந்த அன்பில்டு பாக்ஸஸ்ல எகைன் 4 3 2 இந்த மாதிரி வந்து நம்ம ஃபில் பண்ணிருக்கோம். இதுதான் வந்து ஷிஃப்டிங் அண்ட் ரொட்டேட்டிங் ஆபரேஷன், புரியுதாப்பா. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா 4 3 2 1 ஓட முடிஞ்சது. நெக்ஸ்ட் சைக்கிள் என்ன, ரொட்டேட்டிங் அப்படின்னா என்ன, நெக்ஸ்ட் சைக்கிள் வந்து அதே மாதிரி 4 3 2, அது வரைக்கும் அது அப்படியே நம்ம ஃபில் பண்ணிட்டே போகணும். இதுதான் வந்து ஷிஃப்டிங் அண்ட் ரொட்டேட்டிங் ஆபரேஷன். ஆனா நம்ம லீனியர் கன்வல்யூஷன்ல இது பண்ண மாட்டோம், லீனியர் கன்வல்யூஷன்ல இது அப்படியே எம்டியா விட்டுருவோம். ஆனா சர்க்குலர் கன்வல்யூஷன்ல நம்ம என்ன பண்ணோம், இந்த வேல்யூ முடிஞ்சினஸ்ல வி ஹாவ் டு ஃபில் திஸ் வேல்யூஸ். ஓகே, வி ஹாவ் டு டூ ஷிஃப்டிங் அண்ட் ரொட்டேட்டிங். ஓகே, இந்த இதுல பாத்தீங்கன்னா 4 ஃபர்ஸ்ட் வேல்யூ, 3 செகண்ட் வேல்யூ, 2 வந்து தேர்ட் வேல்யூ, 1 வந்து ஃபோர்த் வேல்யூ. இது முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் என்ன, ஃபர்ஸ்ட் வேல்யூ, செகண்ட் வேல்யூ, தேர்ட் வேல்யூ, இப்படி நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டே போகணும். இதுதான் வந்து எக்ஸ் டூ ஆஃப் மைனஸ் எம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா, பாருங்க, சாரி, இந்த ரெண்டையும் நம்ம சாரி இந்த ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஆஃப் எம்யூ ஹெச் ஆஃப் டூ மைனஸ் ஒன் மல்டிப்ளை பண்ணா என்ன ஆன்சர் வரும்பா, கேன் எனி ஒன் டெல் மீ?
for calculating x3 of 0, if you multiply x1 of m into x of 2 minus m, what is the answer? Boys, சீக்கிரம் சொல்லுங்க, முடிச்சிடலாம். Boys, girls, anyone please respond. Gautam? Yeah, யாரா ஒருத்த answer சொல்லுங்க, என்ன answer வரும்? Sir, table. என்னப்பா? Sir, table கேட்டேன் sir. Okay, just share பண்றோம்ப்பா. டேபிள் தெரியுதாப்பா? எஸ் சார். ஆ வாட்ஸ் ஆன்சர்ப்பா? கேன் யூ ஏபிள் டு சீ தி டேபிள்? எஸ் சார். ஆ வாட்ஸ் ஆன்சர் டெல் மீ சார். ஒரு 1 மினிட். இங்க பாருங்க, இந்த ரெண்டையும் நாம மல்டிப்ளை பண்ணனும். we have to multiply x of m into சார் 8 x. ஆ பாருங்க, ஈஸி. இங்க பாருங்க, 2 into 1 2 plus, ஓகேயா, 4 plus, ஓகேங்களா, 6 plus minus 2. அப்ப என்ன, 6 plus 6 12, yeah, 6 plus 6 12, 12 minus 2 10 தானே. The answer will be 10. Sorry, இங்க the answer will be 10. ஏதா டவுட் இருக்கா யாராச்சுக்கு? இங்க அன்ஃபில்டு பாக்ஸஸ் இங்கேயும் ஜீரோன்னு வச்சுக்கோங்க. அன்ஃபில்டு பாக்ஸஸ் ஜீரோன்னு வச்சுக்கணும். கௌதம், ஏதாவது டவுட் இருக்கா? 10 வராது பா, 8 வராது, 10 தான வரும் சார். எஸ் சார், மேல் பாக்ஸ் பட்டு சார். ஓகே ஓகே. சரி, கேர்ள்ஸ் சைடு ஏதாவது டவுட் இருக்கா? கேர்ள்ஸ் நோ சார். டவுட்டா? என்ன டவுட் சார்? நோ டவுட் சார். ஓகே ஓகே. சோ இதுதான் வந்து x ஆஃப் x3 ஆஃப் 0 வந்து இந்த ஆன்சர் மா. அதே மாதிரி x1 ஆஃப் m வந்து என்ன, x1 ஆஃப் m ஐயும் x ஆஃப் x2 ஆஃப் 1 minus m இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா will be getting the answer. x2 ஆஃப் 1 minus m அப்படிங்கிறது என்ன, x2 ஆஃப் minus m அப்படிங்கிறது வந்து x ஆஃப் minus m வந்து we have to shift one times right. அதாவது இந்த சீக்வன்சஸ் வந்து one time right shift பண்ணோம் அப்படினா we are getting x2 ஆஃப் 1 minus m. பாருங்க, அப்படியே ஒன் டைம்ஸ் ரைட் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வேல்யூ ஒன் டைம்ஸ் ரைட் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ வி ஆர் கெட்டிங் திஸ் வேல்யூ. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போதுல எக்ஸ் டூ ஆஃப் ஒன் மைனஸ் எம்ஐயும் எக்ஸ் ஆஃப் எம்ஐயும் மல்டிப்ளை பண்ணோம்னா வி ஆர் கெட்டிங், ஓகே, எக்ஸ் த்ரீ ஆஃப் ஒன். ஓகே, வாட்ஸ் ஆன்சர் கேர்ள்ஸ் சைட்? கேர்ள்ஸ் கேன் எனிவன் டெல் மீ வாட்ஸ் ஆன்சர் ஃபார் எக்ஸ் த்ரீ ஆஃப் ஒன்? என்ன ஆன்சர்மா? 4 plus 1, 5, 5 plus 8, 5 plus 2, 8, 8 minus 3. கரெக்டா? 4 plus 1 plus, சொல்லுங்க ஆன்சர் சொல்லுங்க. 10 சார். 10 சார். 10. ஓகே, சோ தி ஆன்சர் will be here also 10. ஓகே, சிமிலர்லி ஃபார் n is equal to 2. n is equal to 2 போட்டீங்கன்னா நமக்கு என்ன வரும், n is equal to 2 வந்து x1 of m into x2 of 2 minus m. Okay, x2 of 2 minus m. x2 of 2 minus 1 னா folded sequence. x2 of folded sequence இருக்குல்ல, அதை வந்து 2 times right shift பண்ணும். இப்போ பாருங்க, இதை வந்து 2 times right shift பண்ணீங்கன்னா, இல்லை x2 of 1 minus m வந்து 1 times right shift பண்ணாலும் போதும். ஓகே, 2 times right shift பண்ணால் இது இங்கே வந்துடும், இது இங்கே வந்துடும், இந்த 2 இங்கே வந்துடும், இந்த 1 இங்கே வந்துடும். இந்த மாதிரி 2 times we have to shift right. ஓகே, we are getting x2 of m. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா x1 of m யும் x2 of 2 minus m இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா we get the answer. What is the answer? Can anyone tell me? How much pa? 6. Yeah, very good. The answer is 6. Okay, similarly the last one. Last one is nothing but x1 of m into x2 of 3 minus m. Okay, 3 minus m னா இந்த எக்ஸ் டூ ஆஃப் என்எஸ்எம் வந்து ஒன் டைம்ஸ் ரைட் ஷிஃப்ட் பண்ணுங்க, இல்லாது ஃபோல்டட் சீக்வன்ஸ்ல இருந்து 3 டைம்ஸ் ரைட் ஷிஃப்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒன் பண்ணுங்க, பண்ணோம்னா இது வரும். நவ் வாட்ஸ் ஆன்சர்? நவ் இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா எக்ஸ் ஒன் ஆஃப் எம்ஐயும் இதையும் மல்டிப்ளை பண்ணா வி ஆர் கெட்டிங் த லாஸ்ட் திங். வாட்ஸ் ஆன்சர்? 8 plus 3 plus 4 plus minus 1, எவ்வளோப்பா? 14. யா, த ஆன்சர் இஸ் 14. ஓகே, ஸோ கடைசியாக நம்ம இப்போ எழுதணும், எக்ஸ் த்ரீ ஆஃப் என் இஸ் நத்திங் பட் 10,
10, 16, 14. Oh, this 10 is for the other n is equal to 0. For n is equal to 0, go on the value 10. N is equal to 1, 10. N is equal to 2, 6. N is equal to 3, 14. Puridappa? Yeah, doubt irukka? Do you have any doubt? No, sir. Girl side? Girls, do you have any doubt? Okay, so இதுக்கு மேட்ரிக்ஸ் மெத்தட் நான் சொல்லிடுறேன். இப்ப பாருங்க நெக்ஸ்ட் ஸ்லைட்ல மேட்ரிக்ஸ் மெத்தட் பாத்தீங்கன்னா இதுலயும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல ரெண்டு சீக்வன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஓகேங்களா, இந்த ஆன்சரை கிராஸ் செக் பண்றதுக்காக ரெண்டு சீக்வன்சஸ் இருக்கு. ஒரு சீக்வன்சஸ் வேல்யூ அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, நம்மளுக்கு எக்ஸ் ஒன் ஆஃப் எம் கொடுத்தாங்களா, அதோட வேல்யூ என்ன, எக்ஸ் ஒன் ஆஃப் எம்மோட வேல்யூ என்ன, 2, 1, 2, -1. இதை அப்படியே வெர்டிகலா போட்டுக்கோங்க. ஓகே, இங்க பாருங்க இதை அப்படியே வந்து வெர்டிகலா போட்டுக்கோங்க, 2, 1, 2, -1, ஓகேங்களா. நம்ம அப்புறம் செகண்ட் இருக்கு பாத்தீங்களா, செகண்டோட வேல்யூ வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த என் கிராஸ் என் மேட்ரிக்ஸ்க்கு மாத்தணும். ஓகே, இது வந்து என் கிராஸ் ஒன் மேட்ரிக்ஸ். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் சிக்னல் வந்து டேக் என் கிராஸ் ஒன், அதாவது 4 ரோ 1 காலம். ஓகே, என் கிராஸ் 4 ரோ 1 காலம், இங்க வந்து என் கிராஸ் என் 4 ரோ 4 காலமா மாத்திக்கணும் செகண்ட் சிக்னலை. ஓகேங்களா, அப்ப எப்படி எழுதணும், இந்த ஃபார்முக்கு எழுதணும். அதாவது நமக்கு என்ன வேல்யூ, 1, 2, 3, 4. ஓகே, நெக்ஸ்ட் வந்து 1, 2, 3, 4 இந்த ஃபார்முக்கு எழுதிக்கணும். அதே மாதிரி 1, 2, 3, 4 நெக்ஸ்ட் 1, 2, 3, 4. ஓகே, இந்த மாதிரி நம்ம என் கிராஸ் என் மேட்ரிக்ஸ் ஃபார்முக்கு எழுதிக்கணும். அதான் இங்க போட்டிருக்க பாருங்க மேல எழுதிட்டு, இப்ப இந்த ரெண்டையும் மேட்ரிக்ஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணீங்க அப்படின்னா, ஓகே, ரோ இன்டு காலம், இந்த ரோ இந்த காலம், ஓகே பண்ணீங்கன்னா நமக்கு வி ஆர் கெட்டிங் த சேம் ஆன்சர்ஸ். புரியுதாப்பா? ஃபார் டூயிங் த மேட்ரிக்ஸ் மல்டிபிளிகேஷன் ஃபார் சர்க்குலர் கன்வல்யூஷன், த ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் இஸ் இன் அ ஃபார்ம் ஆஃப் என் கிராஸ் ஒன். ஓகே, த செகண்ட் சீக்வன்ஸ் இஸ் இன் அ ஃபார்ம் ஆஃப் என் கிராஸ் என். ஓகே, ஒன்று வந்து என் கிராஸ் ஒன்ல இருக்கணும். ஓகே, ஓகே, என் வந்து நம்பர் ஆஃப் ரோஸ், ரோ, ஓகே, 4 ரோஸ் 1 காலம். ஓகே, இங்கே வந்து 4 ரோஸ் 4 காலம்ஸ் இந்த ஃபார்ம்ல எழுதிட்டீங்க அப்படின்னா, ஓகே, நம்ம மேட்ரிக்ஸ் மல்டிபிளிகேஷன் ரோ இன்டூ காலம் மல்டிபிளை பண்ணீங்க, வி ஆர் கெட்டிங் த சேம் ஆன்சர். இங்க பாருங்க அதே ஏதாச்சும் சேம் ஆன்சர் நம்ம வீட்டில் வந்துடும். ஓகேவா? ஸோ நான் ஒரு சம் கொடுத்துருக்கேன், சர்க்குலர் கன்வல்யூஷனுக்கு ஒரு சம் கொடுத்துருக்கேன் அசைன்மெண்ட்டாக, இதை ட்ரை பண்ணுங்க. இந்த ஆன்சர் இங்கே போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் லாங்கர் சீக்வன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஓகே, இதே மாதிரி சர்க்குலர் கன்வல்யூஷன் ட்ரை பண்ணுங்க. புரியுதா? சர்க்குலர் கன்வல்யூஷன் ஏதாவது டவுட் இருக்கா? வைண்ட் அப் த கிளாஸ் கைஸ். சர்க்குலர் கன்வல்யூஷன் ஈஸியா இருந்துச்சா, ஏதாவது ஃபாஸ்டா போற மாதிரி இருந்துச்சா? நோ சார், ஐ அம் கோயிங் ஃபாஸ்ட். நோ சார். சோ இந்த பிபிடி இப்ப நான் கொஞ்ச நேரத்துல அப்லோட் பண்ணிடுறேன், ஓகேங்களா. நீங்க இந்த ரெண்டு சம் லீனியர் கன்வல்யூஷனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன், சர்க்குலர் கன்வல்யூஷனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கேன், ரெண்டையும் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்ப கேட்கறனோ நீங்க சப்மிட் பண்ணணும். இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிபிடி பாருங்க, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா யூ கேன் மேக் அ கால், என்னோட நம்பர் தெரியும், வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், எனக்கு கால் பண்ணுங்க. Okay, how is the today's class? Sukesh, Sukesh, Revathi, are you there in the online? Sukesh, varunga maximum response e kedaiyadhu class la. Okay, I don't want to waste your time. Okay, so thank you, we'll meet you tomorrow. So any feedback is there, you just tell me the class itself. Na fast ah pora maari irundha class la solliringa, நம்ம ஸ்லோவா போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, நமக்கு நிறைய கிளாஸஸ் இருக்கு. இஃப் யூ ஃபீல் தட் ஐ எம் கோயிங் ஃபாஸ்ட் டெல் மீ. ஓகே, ஸோ தேங்க்யூ, யூ கோ ஃபார் த நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூப்பா. தேங்க்யூ சார். ஓகே.